ஆஸ்துமா, மூச்சு திணறல், நெஞ்சு சளி, இருமல், அது மட்டும் இல்லாம நுரையீரல் சம்பந்தமான எந்த நோயா இருந்தாலும் அதை எல்லாத்தையும் சரி செஞ்சு நுரையீரலை நல்ல பலமாவும் ஆரோக்கியமாவும் வச்சுக்கிறதுக்கு ஒரு எளிமையான அதிக செலவே இல்லாத ஒரு நாட்டு வைத்தியம் இருக்கு. இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ஒரு பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் எங்களோட அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு என்னென்ன தேவைன்னா, ஒரு வெத்தலையும் இது மாதிரி ஒரு சின்ன தோல் நீக்கின இஞ்சி துண்டும். இஞ்சிக்கு அஞ்சாதது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சுவைக்காக கொஞ்சம் தேன். முதல்ல வெத்தலையோட காம்பை நீக்கிட்டு அதை சின்ன சின்ன பீஸா இப்படி கட் பண்ணிக்கணும். இந்த கட் பண்ண வெத்தலைய சீவி வச்சிருக்கிற இஞ்சியோட சேர்த்துக்கணும். இதுல ஒரு ஸ்பூன் நல்ல கொதிக்கிற வெந்நீரை சேர்த்து மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிக்கணும். நல்லா அரைச்ச உடனே பாத்தீங்கன்னா இத மாதிரி சாறு கிடைக்கும். இந்த சாறை வடிகட்டிக்கணும். இது கொஞ்சம் காரமா இருக்கும் அப்படிங்கிறதுனால இதுல கொஞ்சம் தேனை சேர்த்துக்கணும். சளி, இருமல் இது மாதிரி பிரச்சனையினால அவஸ்தைப்படுறவங்க தினமும் ஒரு வாரம் காலையிலையும் சாயங்காலமும் ஒரு 10 மில்லி இதை குடிச்சிட்டு வந்தா போதும். சளி, இருமல் எல்லாம் குறைஞ்சி செரிமான பிரச்சனையும் சரியாயிடும். நுரையீரல் சம்பந்தமான நோய்கள், ஆஸ்துமா, மூச்சு திணறல் இதனாலலாம் அவஸ்தைப்படுறவங்க இந்த 10 மில்லி சாரை தினமும் காலையில வெறும் வயிற்றுல ஒரு 48 நாள் விடாம தொடர்ந்து குடிச்சிட்டு வரணும். இப்படி தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், இவங்களுக்கு இருக்கிற நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் குணமாகி நுரையீரல் பாத்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமாவும் பலமாவும் மாறிடும். தொடர்ந்து இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்துல உள்ள பெல் சிம்பலையும் அழுத்த மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க.